வணக்கம் மக்களே, இது உங்கள் மைண்ட் மிஸ்டர் யூடியூப் சேனல். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க டெய்லியும் அப்லோட் செய்யற புதிய புதிய தகவல்கள் உங்க மொபைலுக்கே வந்து சேரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா நம்ம வீட்டுல இருக்க பெரிய பிரச்சனையே கொசுவோட பிரச்சனை தாங்க. ஏன்னா எவ்வளவுதான் நம்ம குட் நைட் அது இதை நம்ம பண்ணாலும், லிக்விட்ஸ் அது மாதிரி நிறைய யூஸ் பண்ணாலும் நம்மளுக்கு கொசு பிரச்சனை எப்படி தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. அதுல ஒரு வழிமுறை, எனக்கு தெரிந்த வழிமுறை, நான் யூஸ் பண்ணி அதுல பயனடைஞ்சிருக்கேங்க. அந்த வழிமுறையை தான் நான் உங்கள்கிட்ட இப்ப சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல உங்களுக்கு எல்லாத்துக்கும் விளக்கெண்ணெய் தெரியுங்க, ஆமணக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அந்த விளக்கெண்ணெய் ஒரு பேன்ல எடுத்துக்கங்க, இல்லைன்னா ஒரு பவுல் இல்லைன்னா ஒரு சின்ன மாதிரி எடுத்துக்கங்க. அதை அடுப்புல வச்சு கொஞ்சம் நல்லா சூடு பண்ணுங்க. சூடு பண்ணிட்டு அதை அப்படியே சூடு பண்ணிட்டு இருக்கும் போது என்ன பண்றீங்கன்னா, வேப்பிலை இருக்கு தெரியுங்களா, அந்த வேப்பிலைய நீங்க மிக்சி ஜார்ல போட்டு நல்லா பவுடராட்ட அரைச்சுக்கணுங்க. தண்ணி சேர்க்க கூடாது. நல்லா அதை ஒரு மாதிரி குழஞ்சிரும். நீங்க மிக்சி ஜார்ல தண்ணி சேர்க்காம போட்டு பவுடரா அரைச்சுக்கங்க. நீங்க அதுக்குள்ள அந்த எண்ணெய் சூடா இருக்கும். அந்த எண்ணெய் கொஞ்சம் சூடு ஆன உடனே நீங்க அரைச்சு வச்சிருக்க அந்த வேப்ப அந்த இது இருக்கீங்களா, அரைச்சு வச்சிருந்தது, அதை நீங்க அதில் போடுறீங்க. அதை போட்டுட்டு அதை நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அது கொஞ்ச நேரம் ஆறட்டும். அப்ப சைட் பை சைடு என்ன பண்ணிடுறீங்கன்னா, நீங்க உங்களுக்கு ஒரு கிளாஸ் பாட்டில் எடுத்துக்கங்க. அந்த கிளாஸ் பாட்டில்ல மேல நீங்க அந்த பழைய டெட்டால் பாட்டில் அது எது இருந்தாலும் சரி, நீங்க அதை எடுத்துக்கலாம். அந்த பாட்டில் எடுத்து நீங்க ரெடியா வச்சிருங்க. இது சூடு கொஞ்சம் ஆறின உடனே என்ன பண்றீங்கன்னா, ஃபில்டர் பண்ணிடுங்க. ஃபில்டர் பண்ணி அந்த கிளாஸ் பாட்டில ஊத்திடுங்க. அப்புறம் கேம்பர் அதாவது சூடம், அதை கிரஷ் பண்ணிக்கங்க. கிரஷ் பண்ணி பவுடர் ஆக்கி அந்த இதையும் நீங்க இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு திரி போடுறோம், நம்ம விளக்குக்கு திரி போடுற மாதிரி நம்ம இதுக்கு நீங்க திரிய போடுங்க. திரி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் எல்லாம் ஒரு ½ hour கூட வெயிட் பண்ணுங்க. நல்லா திரி ஊறணுங்க. நல்லா திரி ஊறினதுக்கு அப்புறம் எந்த ரூம்ல உங்களுக்கு இல்ல எந்த இடத்துல இருந்து உங்களுக்கு கொசு அதிகமா வருது, சில பேர் செப்டி டேங்க் சைட்ல இருந்து அதிகமா வருதுன்னு சொல்லுவாங்க, அந்த சைட்ல இல்ல ரூம் கார்னர்ல அந்த மாதிரி எந்த சைட்ல உங்களுக்கு கொசு அதிகமா இருக்குன்னு தோணுதோ அந்த இடத்துல நீங்க அந்த பாட்டில போய் வச்சு நீங்க அதை பத்திவீங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கொசுல உங்களுக்கு நல்ல ரிசல்ட். கொசு எல்லாமே மோஸ்டா செத்துரும். அது இல்லாம அந்த எஃபெக்டுக்கு உள்ளேயே கொசு வராதுங்க. சில பேர் சொல்லுவாங்க, இல்ல இது ஃபாலோ பண்ண எனக்கு சரியா வரல அப்படின்னு சொன்னா, நீங்க எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு மட்டமான அதாவது தரமான எண்ணெயா நீங்க வச்சிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி தரமான எண்ணெய் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க லிங்க் டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பியூரா ஆமணக்கு எண்ணெய் கிடைக்குங்க. விலை ரொம்ப கம்மியிலேயே இருக்கும். நீங்க அந்த லிங்க்குள்ள போய் நீங்க வாங்கிக்கலாம். உங்க ஹோம் டெலிவரியே பண்ணிடுவாங்க. உங்களுக்கு அந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும் நாங்க நம்புறோம். அப்படி உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த மாதிரி கொசு பிரச்சனை அவங்க வீட்டுல இருக்கும், அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.